ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீனிங் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி ப்ளக்கை ரிமூவ் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வெளியில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் வந்து அதிகமாக ஐஸ் கட்டி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து ஐஸ் கட்டி ஆகாமல் இருக்கும். இப்போது நான் காலையிலே ப்ரெஸ் பண்ணி விட்டனால பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் வந்து உருகி வெளியில் வந்துருச்சு. நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இட்லி மாவு அப்புறம் வந்து காய்கறி இதெல்லாம் வந்து இல்லாத மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா திங்ஸையுமே நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பார்ட்ஸ் எல்லாமே நம்ம இப்போது ரிமூவ் பண்ணிடலாம். இதெல்லாம் நம்ம வந்து மெதுவாக எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த பார்ட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்காது. இதெல்லாம் கிளாஸில் கொடுத்துருக்காங்க எனக்கு. அப்புறம் இந்த டோரில் இருக்கிற செல்ஃப் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம் மெதுவாக. இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய ஃப்ரிட்ஜு, கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆச்சு. அப்போ வந்த மாடல் இது. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறனால எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்ததில்லை. இப்போது வந்து 2 தடவை மட்டும் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இந்த பார்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்திரம் கழுவுற சோப்பு வச்சு க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கிற இந்த கவரையும் எடுத்து இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கம்பியில் வந்து டஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும். அதையும் நம்ம ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் கழுவி வெயிலில் காய வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பேஸ்கெட்டு. இந்த பேக் தாங்க நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவேன். இப்போ இதையும் நம்ம சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சிடலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜ் மேலே இருந்த இந்த கவரு, அப்புறம் அது கீழே இருக்கிற அந்த லைனர் எல்லாமே வந்து இப்போது நான் வந்து வாஷ் பண்ணி காய வைக்க போகிறேன். இது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுறது நல்லது. இது பார்த்திங்கன்னா வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. 1 கப் வினிகருக்கு 3 கப் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடயே வந்து 1 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்படி இல்லைன்னா அரை மூடி லெமன் கூட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழுக்கு இருக்கிற இடத்துலலாம் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த கதவுலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு இருக்கும். இந்த இடத்துல நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த கதவில் வந்து மேலே இருக்கிற அந்த ரப்பர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழுக்கு நிறையா இருக்கும். அதிலலாம் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு தொடச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்துடும். பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி லைட்டாக தொடச்சோன்னே வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ண எல்லா இடத்துலையும் இதே மாதிரி வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம துணியில் இந்த லிக்யூடை தொட்டு துடைக்கிறதுக்கும் ஸ்ப்ரே பண்ணி துடைக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. துணியில் தொட்டு துடைக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரமாக அந்த அழுக்கு வந்து வராது. இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு இருக்குது. இதெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைச்சிக்கலாம். முன்னாடி பார்த்திங்கன்னா நான்லாம் வந்து கோலின் யூஸ் பண்ணி தான் நான் வந்து துடைச்சிட்டு இருந்தேன். அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா துடைச்சிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறனால எனக்கு வந்து அதிகமாக வந்து இந்த அழுக்கு வந்து இல்லை. பாருங்கள், இந்த கரையெல்லாம் எவ்வளோ ஈஸியாக வந்து வருது அப்படின்ட்டு. உள்ள எல்லா இடமும் நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து வெளியில் மேலே வந்து இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இந்த இடத்துலலாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்புறம் சைட்லலாம் முன்னாடி அப்புறம் சைடில் 2 பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிக்கலாம். இந்த ஸ்டெபிளைசர் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முன்னாடி சைடில் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். ஃபைனலாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் இது எல்லாம் வந்து காஞ்சிருச்சு. இந்த பாட்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து க்ளீன் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து ஃப்ரிட்ஜ் லைனர். இந்த செல்ஃபில் ஹோல்ஸ் இருக்கிறனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபைனலாக இந்த ஃப்ரிட்ஜை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பாருங்கள். இந்த சின்ன ஃப்ரிட்ஜை நான் எப்படி எனக்கு ஏற்ற மாதிரி யூஸ்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது உங்களுக்கு கொஞ்சம் ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து சேரும்.